ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரோஜா பூந்தோட்டம். இன்றைக்கி சேனலில் ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். பூவை நம்ம சும்மா சாதாரணமாக டப்பாவில் போட்டு வச்சோன்னா 2 நாளில் வாடிடும். அந்த காம்புலாம் காஞ்ச மாதிரி அழுகுன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக பறித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு டிப்ஸ் தான் சொல்ல போகிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பிளாஸ்டிக் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க, ஏர்டைட் கண்டெய்னர். இதில் 1 ஸ்பூன் அரிசி போட்டுக்கணும். அது பச்சரிசினாலும் புழுங்கல் அரிசினாலும் பரவாயில்ல, 1 ஸ்பூன் நீங்கள் அரிசியை போட்டுருங்க. அதில் போட்டுட்டு டெய்லி பூவை பறித்த உடனே ஈவினிங் மொட்டாவே பறிப்போம் இல்லையா, அந்த பறித்த பூவை இந்த டப்பாவில் நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. போட்டுகிட்டே வந்தீங்கன்னா 5 நாள் வரைக்கும் இந்த பூ வாடவே வாடாது. ஸோ நாங்கள் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும்தான் சாமி ஃபோட்டோக்கு பூவை கட்டி போடுவோம். ஸோ மற்ற நாள்லாம் பறித்து பூவை பறித்து இந்த டப்பாவில் தான் போட்டு வச்சுருப்போம். ஸோ நமக்கு நிறைய பூக்கள் கிடைக்கும். அதனால் இந்த டிப்ஸு ரொம்ப நல்ல டிப்ஸு. 2 நாளைக்கு மேலே வச்சா வாடிடும் இல்லையா, இது வாடவே வாடாது. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். இதுக்கு அளவுலாம் கிடையாது. நீங்கள் 1 ஸ்பூன் அரிசி போட்டால் போதும். எவ்வளோ பூ வேணால் வச்சுக்கலாம். அடுத்தது முட்டையோடு வாழைப்பழத்தோல் எப்படி ரெடி பண்ணுறது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான இந்த வீடியோ. ஸோ நம்ம அளவுலாம் எதுவும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. வாழைப்பழத்தில் இந்த காம்பும் அடியில் உள்ளது மட்டும் எடுத்தால் போதும். அது ரெண்டையும் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக வெட்டி இந்த மாதிரி வெயிலில் வச்சு காய வைங்க. காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் மிக்சியில் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். எது வேணால் ஜாஸ்தி இருக்கலாம். வாழைப்பழத்தூள் அதிகமாக இருக்கலாம், முட்டைவோடு அதிகமாக இருக்கலாம். அதை பற்றி கவலை இல்லை. மாதுளம்பழத்தூள் உங்ககிட்ட இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிறத வச்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா வெயிலில் கொஞ்சம் காஞ்சிருக்கும். 5 நாள் காய வைங்க போதும். இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சதுக்கப்புறம் வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரோஜா பூந்தோட்டத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.